அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு, இல்லைனா சைனஸ் இருக்கவங்களுக்கு, ஹெட்ஏக் இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே அடுக்கு தும்மல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய இருக்கும். இல்லைனா ரன்னிங் நோஸ் அதிகமாக இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், கண்ணில் இருந்து தண்ணி நிறைய வரும். அந்த மாதிரி அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இம்யூன் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஹிஸ்டமின் அப்படின்னு சொல்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து அவங்க பாடியில் அதிகமாக இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம சரி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்டி ஹிஸ்டமின் இருக்க ஒரு பொருள் என்ன அப்படின்னா தேன். அந்த தேனை வந்துட்டு ஹாட் வாட்டர்ல கலந்து பிளஸ் ஒரு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணி குடிக்கும்போது நமக்கு ரன்னிங் நோஸா இருந்தாலுமே இல்ல டஸ்ட் அலர்ஜி இருந்தாலுமே கொஞ்ச நாள்ல கம்மியாயிட்டு வரும். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பைனாப்பிள். இதுல புரோமலின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறதுனால இது வந்து மியூக்கஸ் செக்ரேஷன், இன்ஃப்ளமேஷன் இது எல்லாத்தையும் கம்மி பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. பைனாப்பிள் எடுக்கிறவங்களுக்கு இச்சிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம அது தண்ணியில பாயில் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.